நான் முன்னாடியே மனசால உன்னை காதலிச்சிட்டேன், இப்ப வார்த்தையால காதலிக்கிறேன், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு முன்னேறிட்டீங்களா? இப்பதான் உங்களை புரிஞ்சுக்கிட்டேன். அடடே, நான் உன்னை காதலிச்சது இப்பதான் புரிஞ்சுக்கிட்டியா? இல்ல, எப்பவோ புரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்ல, கணவருடைய காலடிதான் மனைவிக்கு சொர்க்கம், கணவருடைய காலில் விழுந்து வணங்கினதுக்கு அப்புறம் தான் கடவுளுக்கு பூஜை, இப்படி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். முதல்ல அந்த காலியே என் கையால தொட்டு மருந்து வச்சு கட்டும்படியான பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அன்னைக்கே நான் உங்க அடிமையாயிட்டேன். அன்னைக்கே என் காலில் இருந்த வலியும் தீர்ந்து போச்சு. என்ன, உங்க காலில் வெறும் வலிதானா? என்னன்னா பயங்கரமான அடி நினைச்சுக்கிட்டியா? நீ ஒண்ணு, எப்படியோ என் பரீட்சையெல்லாம் நான் தேர்ச்சி அடைஞ்சிட்டேன். ஏன் இப்படி நாடகமானீங்க? நானா நாடகமான? நீ என் காலில் பச்சை வச்சு கட்டும் போது இருக்க கண்ணை மூடிக்கிட்டு உன்னை பார்க்காம தானே இருந்தேன். அப்போ நானா உங்களை பார்த்தேன்? மூடி திறந்த இமை இரண்டும் பார்ப்பார் என்றன, முந்தானை காற்றில் ஆடிவாவா என்றது. ஆடி கிடந்த கால் இரண்டும் நில் நில் என்றன, ஆசை மட்டும் வாய் திறந்து சொல் சொல் என்றது. மூடி திறந்த இமை இரண்டும் பார்ப்பார் என்றன, வா வா என்றது. பொடி நடை முன்னும் பின்னும் ஐயோ ஐயோ என்றது, வண்ண கொடி இடை கண்ணில் விழுந்து மெய்யோ பொய்யோ என்றது. அன்ன பொடி நடை முன்னும் பின்னும் ஐயோ ஐயோ என்றது, வண்ண கொடி இடை கண்ணில் விழுந்து மெய்யோ பொய்யோ என்றது. கன்னி பருவம் உன்னை கண்டு காதல் காதல் என்றது, கன்னி பருவம் உன்னை கண்டு காதல் காதல் என்றது. காதல் என்றதும் வேறோர் இதயம் நாணம் நாணம் என்றது, காதல் என்றதும் வேறோர் இதயம் நாணம் நாணம் என்றது. காட்டுக்குயிலை கூட்டில் அடைத்து பாட்டு பாட சொன்னது, கூட்டுக்குயிலை நாட்டுக்குயிலாய் கூட்டி போக வந்தது. காட்டுக்குயிலை கூட்டில் அடைத்து பாட்டு பாட சொன்னது, அது கூட்டுக்குயிலை நாட்டுக்குயிலாய் கூட்டி போக வந்தது. வேட்டை உள்ளம் வலை விரித்து வேங்கை வருமென நின்றது, வேட்டை உள்ளம் வலை விரித்து வேங்கை வருமென நின்றது. வேங்கைக்காக விருத்த வலையில் வெள்ளிக்கலைமான் விழுந்தது, வேங்கைக்காக விருத்த வலையில் வெள்ளிக்கலைமான் விழுந்தது. மூடி திறந்த இமை இரண்டும் பார் பார் என்றன, முந்தானை காற்றில் ஆடிவாவா என்றது. ஆடி கிடந்த கால் இரண்டும் நில் நில் என்றன, ஆசை மட்டும் வாய் திறந்து சொல் சொல் என்றது. மூடி திறந்த இமை இரண்டும் பார் பார் என்றன, வா வா என்றது. நேரமாச்சு, நான் போயிட்டு வரேன். அப்போ என்னை வீட்டுக்கு கூட்டு போக மாட்டியா? ஏ, நீங்களா போங்க, உங்க எலும்புதான் இரும்பு மாதிரி இருக்கே. அப்ப எலும்பு முறிஞ்சாத்தான் நீ உதவி செய்வ இல்ல? ஆமா. இரு, அந்த மரத்து மேல இருந்து கீழே விழுந்து. ஐயோ, வேணா வேணா. பாரு, உன் பேரை சொல்லிக்கிட்டு உச்சி மரத்துல இருந்து கீழே விழுந்தாலும் ஒண்ணு ஆகாது, பயப்படாது. ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு யார் கத்து கொடுத்தது? சேலுக்கும் வேலுக்கும் சவால் விடுற உன் அழகான கண்ணை கேளு, அது சொல்லும். போதும் போதும், நம்ம ரெண்டு பேரையும் வேற எந்த கண்ணாவது கவனிச்சிட போறது. நான் போயிட்டு வரேன். மரகதம், மரகதம், நான் வீடு வரையும் கொண்டு விட்டு வரேன்னு. வேண்டாம் வேண்டாம், அண்ணனுக்கு தெரிஞ்ச ஆபத்து. நான் போயிட்டு வரேன். மறந்துட்டேன், நாளைக்கு எங்க ஊர்ல திருவிழா, நீங்க கண்டிப்பா வரணும். நிச்சயமா வரேன்.